உருவமுடையவர். எதனாலையும் அவர் களங்கம் அடையாதவர். அதாவது சச்சித் ஆனந்த விக்கிரக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் எல்லா வைபவங்களும் நிரம்பியவர், எல்லா செல்வங்களின் உரிமையாளரும், எல்லா சக்திகளின் எஜமானரும் அவரே. புத்தியில் தலை சிறந்தவரும், பூரண ஞானம் உடையவரும் அவரே. இவை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் சில அறிகுறிகள். பகவானுக்கு எல்லாம் செல்வம், புகழ், அறிவு எல்லாமே இருக்கு. அவருக்கு அந்த புத்தியில தலை சிறந்தவர் அவர்தான், ஞானத்திலையும் ரொம்ப சிறந்தவர் அவர்தான். அதான் இதெல்லாம் இருந்தாதான் புருஷோத்தமர் கடவுளுடைய அறிகுறிகளை சொல்றாங்க. அவர் எல்லா உயிர்வாளிகளையும் பராமரிப்பவர், எல்லா செயல்களுக்கும் சாட்சியாக விளங்குபவர். வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொண்டுள்ளபடி முழுமுதற் கடவுள் எப்போதும் தெய்வீகமானவர். அவரது தலை, முகம், கரங்கள் அல்லது கால்களை நம்மால் காண முடியாவிட்டாலும் அவருக்கு இவை உண்டு. மேலும் தெய்வீக நிலைக்கு உயர்வு பெறும்போது நம்மால் பகவானுடைய உருவத்தை காண இயலும். ஜடத்தினால் களங்கமற்றுள்ள புலன்களை கொண்டு நம்மால் அவரது உருவத்தை காண முடியாது. எனவே ஜடத்தினால் இன்னும் பாதிக்கப்பட்டுள்ளவர்களான அருவவாதிகளால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை நம்ம தெய்வீக நிலையில இருந்து அவருக்கு தூய பக்தி தொண்டு, ஆன்மீக பக்தி தொண்டு, இடைவிடாத பற்றுதல் கொண்டு அவரையே தியானம் பண்ணா கண்டிப்பா நம்ம அவருடைய கைகள், கால்கள், கண்கள், ஒரு உருவத்தை காணலாம். ஆனா அந்த அருவவாதிகள்னால பார்க்க முடியாது. தெய்வீக பற்று இல்லாதவங்களுக்கு முழுமுதற் கடவுள் தோற்றம் அளிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வாசகம் இல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. இப்ப ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஓகே, 2 பதம் நீங்க வாசிங்க மாதாஜி. 16 நீங்க வாசிருங்க, அப்புறமா நம்ம ரவுண்ட்ஸ்ல எடுக்கலாம். 16வது பரம். ஜானகிராமன் பிரபு இருக்கீங்களா லைன்ல? 17, 18 நீங்க வாசிங்க. மாதாஜி 16 முடிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, 16 வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. பகிரந்தஸ்ச பூதானாம் அசரம்ஸ்தம் ஏவச மத்வார்த்தத் அவிஞேயம் தூரஸ்தம் சாந்திகே சரத. பரம உண்மை எல்லா உயிர்வாளிகளும் உள்ளும் புறமும் உள்ளார். அறிவட மற்றும் அத்தியாவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் பகவான் எல்லா உயிர்வாளிகளுடைய உள்ளும் புறமும் எல்லாத்துலயும் இருக்கா. அசைவன அசையாதவனை எல்லாவற்றிலும் பகவான் உள்ளார். அவர் ரொம்ப சூட்சுமமானவர். அதனால நம்ம ஜட உலக புலன்கள் வலிமையால் நம்ம அவரை பாக்குறதோ அவரை பத்தி தெரியவும் முடியாது. ஆனா ரொம்ப ரொம்ப தூரத்துல இருந்தாலுமே ஆனா அவர் நம்ம அருகிலதான் இருக்காரு. பொருளுரை. ஒவ்வொரு உயிர்வாளியின் உள்ளும் புறமும் பரமபுருஷரான நாராயணர் வசிப்பதாக வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். ஆன்மீக உலகங்கள், ஜட உலகங்கள் என இரண்டிலும் அவர் உள்ளார். பகவான் ஆன்மீக உலகத்தில் இருக்காரு, ஜட உலகத்திலையுமே இருக்காரு. அவர் எல்லா உயிர்வாளிகளின் இதயத்திலும் இருக்காரு. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அவர் வெகு தொலைவில் இருந்தாலும் நமக்கு அருகிலும் இருக்கின்றார். இதை வேத இலக்கியத்தின் கூற்றுக்கள். ஆசினோ தூரம் பிரஜதி யாதி கட உபனிஷத் 1.2.21. மேலும் அவர் எப்போதும் தெய்வீக ஆனந்தத்தில் ஆழ்ந்திருப்பதால் எவ்வாறு அவர் தமது முழு வைபவங்களை அனுபவிக்கின்றார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள இயலாது. இந்த ஜட புலன்களை கொண்டு அவரை காணவோ புரிந்து கொள்ளவோ நம்மால் முடியாது. எனவே நமது பௌதீக மனமோ புலன்களோ அவரை புரிந்து கொள்வதில் உதவாது என்று வேத வழியில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் எவனொருவன் தனது மனதையும் புலன்களையும் பக்தி தொண்டின் மூலம் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து தூய்மைப்படுத்தி விட்டானோ அவனால் அவரை இடைவிடாமல் காண முடியும். இறைவனிடம் பிரேமையை விருத்தி செய்து கொண்ட பக்தன் அவரை இடையறாது காண இயலும் என்பது பிரம்ம சம்ஹிதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பக்தி தொண்டினால் மட்டுமே அவரை காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்பது பகவத்கீதையிலும் 11.4 உறுதி செய்யப்பட்டுள்ளது. பக்தியா திவனன்யா சத்யா. அதாவது பகவானை நம்ம காணணும் அப்படின்னா பக்தி தொண்டினால் மட்டுமே தான் அவர் காணணும். இடைவிடாத பக்தி தொண்டு புரிஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அவர் மேல பிரேமை இருக்கணும். பகவான் மேல பிரேமையை விருத்தி செய்தாதான் நம்ம பகவானை காண முடியும். பிரம்ம சமிதை, பகவத்கீதை எல்லாத்துக்குமே அதை பத்திதான் இருக்கு. நம்ம ஜட புலன்களை கொண்டு பகவானை காணவே முடியாது.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண. கேக்குதுங்களா மாதாஜி? கேக்குது மாதாஜி. 16 முடிச்சிட்டீங்க தானே? கேக்குது மாதாஜி. முடிச்சிட்டேன் மாதாஜி. அவ்வளவு பிரபு 17 வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 17 படிக்கிட்டுங்களா? 17 17 18 வாசிங்க. தெரியுதுல, ஸ்கிரீன் தெரியல, வாசிங்க. அவிபக்தம் ச பூதேஷு விபக்தம் சசிதம் பூதபர்த்தம் ச தஜ்ஞேயம் கசிஷ்ணு விஷ்ணு பரவிஷ்ணு விஷ்ணு ச. மொழிபெயர்ப்பு: எல்லா உயிரினுடைய பரமாத்மா பிரிந்து இருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராக இருக்கிறார். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரை புரிந்து கொள்வது. எல்லா உயிரத்திலும் இருக்கார் பரமாத்மா என்று சொல்றாங்க. அவர்தான். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை: இறைவன் ஒவ்வொருவரது இதயத்திலும் பரமாத்மாவை பெற்றுள்ளார். இதனால் அவர் பிரிக்கப்பட்டு விட்டார் என்று அர்த்தமா? இல்லை. உண்மையில் அவர் ஒருவரே. சூரியன் உதாரணம் கொடுக்கப்படுகிறது. மதிய நேர சூரியன் தனது இடத்தில் வீற்றுள்ளது. ஆனால் 5000 மைல்களுக்கு உள்ள எல்லா திசைகளிலும் சென்று சூரியன் எங்கே யார் கேட்டாலும் அது தனது உச்ச நீரில் பிரகாசிப்பதாக கூறுவார். பரமாத்மா பிரிக்கப்படாதவர் என்ற போதிலும் பிரிக்கப்பட்டவரை போன்று தோன்றுகிறார் என்பதை காட்டுவதற்காக வேத இலக்கியத்தில் உதாரணம் கொடுக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரமாத்மா எல்லா இடத்துலயும் இருக்காரு. அதனால எங்க பிரிக்க முடியாது. எப்படி ஒரு சூரியன் எல்லா இடத்துலயும் மதியம்னா மதியமாக தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி பகவான் எல்லா இடத்திலும் இருக்காருன்றது சொல்ல வராது. அதனால அவர் பிரிக்கப்படுவார் என்பதை காட்டுவதற்காக வேத இலக்கியத்திற்கு உதாரணம் கொடுக்கப்படுகிறது. சூரியன் பல்வேறு இடங்களில் பற்பல நபர்களுக்கு தோற்றம் அளிப்பதை போல தமது சர்வ வல்லமையாக ஒரே விஷ்ணு எல்லா இடத்திலும் காணப்படுகிறார் என்று வேத இலக்கியம் கூறுவது. எப்படி சூரியன் எல்லா இடத்தும் ஒரே சூரியனா இருக்காரோ அதே மாதிரி பகவான் விஷ்ணு எல்லா இடத்துல இருக்காருன்னு சொல்றாரு. மேலும் பரமபுருஷர் எல்லா உயிர்களையும் காப்பவர் என்ற போதிலும் பிரளயத்தின் போது எல்லாவற்றையும் அவரே விழுகிறார். காப்பதும் அவர் தான், அழிவதும் அவர் தான். குருஷேத்திரத்தில் கூடிய அனைத்து போர் வீரர்களையும் விழுவதற்காக நான் வந்துள்ளேன் என்று 11ஆம் அத்தியாயத்தில் பகவான் கூறிய போது இது உறுதி செய்யப்பட்டது. குருஷேத்திர போர்ல ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டவங்க நீ போர் புரிச்சா போதும் அப்படின்ற மாதிரி அர்ஜுனன் சொல்றாரு. அதை பற்றி சொல்ல வராங்க. மேலும் அவர்களை காலத்தின் உரியில் விழுவதாக குறிப்பிட்டார். அவரே அழிப்பவர், எல்லாரையும் கொள்பவர். படைப்பின் போது அவர் அனைவரும் தனது உண்மை நிலைத்து விருத்தி செய்கின்றார். பின்னர் பிரளயத்தின் போது அவரே அவளை விழுங்குகின்றார். எல்லா உயிர் வாழ்களின் மூலமும் அவர் அவளை தங்குமிடமும் அவரே என்ற உண்மையினை வேத பதங்கள் உறுதி செய்கின்றன. எல்லாமே அவர் தான் அழிக்கிறது. மனுஷன் அதாவது பிறப்பு இறப்புன்றது எல்லாம் சொல்றாரு. எல்லா உயிர் வாழ்வின் மூலமும் அவர்களது தங்கும் இடமும் அவரே என்ற உண்மையினை வேத பதங்கள் உறுதி செய்கின்றன. படைப்பிற்கு பின் அவரது சர்வ வல்லமையால் அனைத்து உண்மையினை தங்குமிடம் எல்லா உயிர் வாழ்வின் மூலம் அவரே அவரது தங்குமிடமும் அவரே என்ற உண்மையினை வேத பதங்கள் உறுதி செய்கின்றன. படைப்பிற்கு பின் அவர் சர்வ வல்லமையில் அனைத்தும் பிரளயத்தின் பின்னர் ஒவ்வொன்றும் அவரில் ஓய்வெடுக்க திரும்புகின்றன. இக்கருத்துக்களை வேத மந்திரங்களால் உறுதி செய்யப்பட்டவை. எதோவா இமானி பூதானி யாயந்தேயேன யாதானி ஜீவந்தி யத் பிரியனத் யபி சம் விஷந்தத் பிரம்மதத் விஜிஞாசஸ்வ சைத்தியம். அதாவது பிறப்பு, அதாவது பிரளயம் வரும்போது எல்லாரும் அழிக்கிறது அவர் தான். அது ஓய்வு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 18 வாசிக்கிறீங்களா? 18 வாசிக்கிறேன். வாசிங்க. ஜோதிஷாமி தத் ஜோதிஸ்தமஸ பிரமமுச்யதே ஞானம் ஞான கம்யம் இறுதி சர்வஸ்ய நிஷ்டிதம்.
மொழிபெயர்ப்பு. பிரகாசின் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலமாகவே ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். பிரகாசிக்கிற பொருள் எல்லாமே அவர்தான். அடுத்தது ஜடத்தின் இருட்டிற்கும் அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் எல்லா இடத்துலயும் இருக்காரு, ஒவ்வொரு இடத்துல இருக்காரு. அறியப்படும் பொருள் அறிவாக அவர்தான். சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களை போன்று பிரகாசின் பொருளும் எல்லாவற்றையும் ஒளியின் மூலமாக இருக்கும் பரமபுருஷன் பகவான். பரமாத்மா சூரியனுக்கு சந்திரனுக்கும் வேண்டிய வெளிச்சத்தை பகவான் மொழிதான் கிடைக்குதுன்ற மாதிரி சொல்லுவாரு. பரமபுருஷன் வரும் தேஜஸின் காரணத்தினால் ஆன்மீக உலகில் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ அவசியமில்லை என்பதை நாம வேத இலக்கத்தில் காண்போம். இதனால் சூரியன் சந்திரனும் பகவான் இருக்கிற தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஜட ஒளியில் பகவானுடைய தெய்வீக ஒளியான இந்த பிரம்மஜோதி மகத்தத்துவ எனப்படும் பௌதிக மூலக்கூறால் மூடப்பட்டுள்ளது. இந்த பிரம்மஜோதி மகத்தத்துவம் மூடப்பட்டுள்ளது பௌதிக உலகத்தில் சொல்றாங்க. எனவே இந்த ஜட ஒளியில் ஒளியை பெற சூரியன், சந்திரன், மின்சாரம் போன்றவற்றின் உதவி நமக்கு தேவைப்படுகிறது. இந்த ஜட ஒளி ஒளி தேவைன்னா சூரியன், சந்திரன், மின்சாரம் தேவைப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆன்மீக உலகில் இவற்றிற்கு அவசியம் இல்லை. அவர் பிரகாசி ஜோதியினால் அனைத்தும் பிரகாசிக்கிறது வேதைகள் கூறப்படுது. பகவானுக்கு எந்த விதமான சூரியன், சந்திரனும் ஒன்றும் கிடையாது. மின்சாரம் அவருக்கு இந்த ஒளியை அவருக்கு வர ஒளியே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனவே அவரது நிலை இந்த ஜட உலகை சார்ந்தல்ல. ஜட உலக சார்ந்தல்னு சொல்றாங்க. ஆன்மீக வழியில் மிக மிக தொலைவில் உள்ள ஆன்மீக இதுவும் வேத இலக்கத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜட உலகில் இல்லாத நிலை இந்த அவர் ஆன்மீக வழியில் மிக மிக தொலைவில் உள்ள ஆன்மீக உலகில் உள்ளார். மிகவும் தொலைவில் இருக்கிற அந்த ஆன்மீக உலகம் சொல்லுவாராம். இதுவும் வேத இலக்கத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவும் வேதத்தில் சொல்லப்பட்டது. ஆதித்ய வர்ணம் தமச உபனிஷத் 3.8. அவர் சூரியனை போன்றவர், நிச்சயமாக பிரகாசிப்பவர். ஆனால் ஜட ஒளியின் மிக மிக அப்பாற்பட்டுள்ளார். சூரியனை போன்றவர் நிச்சயமாக பிரகாசிப்பவர், ஜட ஒளிக்கு அப்பாறு மிக அப்பாற்பட்டுள்ளார். ஒரு ஞானம் திவ்யமானது. பிரம்மன் திவ்ய ஞானத்தின் களஞ்சியம் என்பது வேத இலக்கம் உறுதி செய்யப்பட்டது. அவருடைய ஞானம் திவ்யமானது. பிரம்மன் திவ்ய ஞானத்தின் களஞ்சியம் என்பது வேத சொல்லப்பட்டது சொல்றாங்க. இந்த ஆன்மீக உலகிற்கு மாற்றம் பெற ஆவலுடன் இருப்பவனுக்கு ஒவ்வொருவரது இதயத்திலும் வீட்டுள்ள பரமாத்மாவின் மூலம் ஞானம் வழங்கப்படுகிறது. தம் தேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் முழு சீர் பை சரணம் அசம்பிரபஞ்சேதி என்ற ஒரு வேத மந்திரம் ஸ்வேதாஸ் பதர உபனிஷத் 6 கூறுகின்றது. ஒருவருக்கு முக்தி அடைவதில் விருப்பம் இருந்தால் அவர் முழு கடவுளும் சரணடைய வேண்டும். அதாவது முக்தி பெறணும், ஆன்மீகத்துக்கு போனோம்னா அவரு அதுக்கு சரணடையணும் அது அப்படின்னு சொல்ல வராது. வேதத்தில் சொல்லப்பட்டது சொல்ல வராது. அவர் முழு கடவுளும் சரணடைய வேண்டும். ஞானத்தின் இறுதி லட்சியத்தை பொறுத்தவரையில் அதுவும் வேத இலக்கியத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தம் ஏவம் உயிர்த்துவாதி விருத்தியம் ஏதி, அவரை அறிவதால் மட்டுமே இறப்பு இறக்கும் நிலைகளை கடக்க முடியும். பகவான் நம்ம கிட்ட இருக்காரு, நம்ம உடம்புல இருக்காரு, அவர் வேற நம்ம வேறன்றது தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நம்ம அதை உணர முடியும் சொல்றாரு. ஒவ்வொருவருடைய இதயத்திலும் பரம ஆளுநராக அவருடைய கால்களும் கைகளும் எங்கும் பறந்துள்ளது. ஒரு ஜீவாத்மா பொறுத்தாரு பரம ஆளுநராக இருக்கார். அவர் கை கால் எல்லாருக்கும் இருக்காரு. கை கால் எல்லாமே செய்யும், சாப்பிடும், பார்க்கும், எல்லாம் செய்யும். ஜீவாத்மா பரமாத்மா களத்தை அறிவர் இருவர் உள்ளனர் என்பதை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஜீவாத்மா பரமாத்மா வெவ்வேறுன்றது களத்தில் அறிவர் தெரிஞ்சுக்கிறார் சொல்றாரு. சாதாரண மனிதனது கைகளும் கால் ஓரத்தில் மட்டும், ஆனால் கிருஷ்ணனுடைய கைகளும் கால்களும் எங்கும் பறந்தது இருக்கும்.
I just பகவானுடைய went கை inside காலெல்லாம் and then I told Vishnu, just go and address uncle, I'll come. By the time, செய்யப்பட்டுள்ளது. சர்வஸ்ய பிரபுவும் ஈசானாம் சர்வஸ்ய அந்த பரமபுருஷ பகவானான பரமாத்மாவே எல்லா உயிர்களின் பிரபு. அவங்க வந்திருக்காங்க, உங்களதான் கூப்பிடுறாங்க. இந்த பரமபுருஷ பகவான் பரமாத்மாவே எல்லா உயிர்களின் பிரபு. எனவே எல்லா உயிர்வாழிகளுக்கும் இறுதியான புகழும் அவரே. எல்லா உயிர்வாழிகளும் புகழிடமும் அவர்தான். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் எப்போதும் வேறுபட்டவில்லை என்று இன்னும் இதனால் யாரும் மறுக்க, ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற யாரும் மறுக்க முடியாத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரவிக்குமார் வந்திருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. 19, 20 வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி 19, 20. புக் வச்சிருக்கீங்களா? கையில புக் வச்சிருக்கீங்களா? புக் இருக்கு. ஓகே ஓகே, வாசிங்க. இது க்ஷேத்ரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசத மத்பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பாவோயே பதத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். இது மாதிரி இந்த உடல் கஷேத்திரம், ஞானம், ஞேயம், அதாவது செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள், இது மூணையும் என்னால் சுருக்கமாக விவரிக்கப்பட்டது. இது என்னுடைய பக்தர்கள் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. அடுத்து பொருளுரை. உடல், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவற்றை பற்றி பகவான் சுருக்கமாக விவரித்து விட்டார். இந்த அறிவு 3 விஷயங்களை பற்றியது. அறிபவன், அறியப்படக்கூடியது, அறிவதற்கான வழிமுறை. இவ்மூன்றும் இணைந்து விஞ்ஞான ஞானத்தை பெறுவதற்கான அறிவியல் என்று அழைக்கப்படுகின்றது. பகவானின் களங்கமற்ற பக்தர்களால் பக்குவமான ஞானத்தினை நேரடியாக புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இறுதி நிலையில் இம்மூன்றும் ஒன்றாகி விடுகின்றன என்ற ஒருமைவாதிகள் கூறுகின்றனர். ஆனால் பக்தர்கள் இதனை ஏற்பதில்லை. ஞானத்தை வளர்ப்பது என்றால் ஒருவன் தன்னை கிருஷ்ண உணர்வில் புரிந்து கொள்வது என்று பொருள். நாம் ஜட உணர்வினால் வழிநடத்தப்படுகின்றோம். ஆனால் நமது உணர்வுகள் அனைத்தையும் கிருஷ்ணரது செயல்களுக்கு மாற்றி கிருஷ்ணரே எல்லாம் என்பதை உணர்ந்த பின்னர் நாம் உண்மையான ஞானத்தை அடைகின்றோம். வேறு விதமாக கூறினால், ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வதன் ஆரம்ப நிலையே அன்றி வேறு ஒன்றுமல்ல. 15ஆம் அத்தியாயத்தில் இது மிகவும் தெளிவாக விளக்கப்படும். இத நீங்களே சொல்லிடுறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. பகவான் என்னதான் இந்த கடல், அறிவு, அறியப்படும் பொருள், களம், அதாவது உடல், அறிவு, அறியப்படும் பொருள் அதெல்லாம் சுருக்கமாக கூறினாலும் உண்மையான பக்தர்களால மட்டும்தான் இதை முழுமையாக புரிந்து கொண்டு அதோட இயற்கையை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத சொல்ற. இதுக்கு முந்தின பதங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த களம், ஞானம், எதை நம்ம தெரிஞ்சுக்கணும், 18 விஷயங்கள் தான் உண்மையான ஞானம். அதை பத்தின அவர் சொன்னாரு. அதை எப்படி அறிந்து கொள்றது அப்படின்றத பத்தி சொன்னாரு. ஜீவாத்மாவை பத்தி புரிஞ்சுக்கிறது ஞானம், பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறது, பரமாத்மாவை புரிஞ்சுக்கிறது விஞ்ஞான முறை அப்படின்றத பார்த்தோம். பகவானுடைய அந்த தூய பக்தர்களால மட்டும்தான் இதை பக்குவமாக புரிந்து கொண்டு பகவானை அடைய முடியும் அப்படின்றதையும் இங்க சொல்றாரு. பக்தி இல்லாத நிலையில அதை புரிஞ்சுக்கிறது மிகவும் கடினம் அப்படின்றத சொல்றாரு. 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு நமக்கு இல்லையா? சொல்லுங்க பிரபு, ஏதோ சொல்ல வரீங்க? இல்ல, தொடர்ந்து படிக்கலாமான்னு கேட்டாங்க. படிங்க. தற்போது சுருக்கமாக பார்த்தால் மகாபூதானி என்று தொடங்கி சேதனா திருதி என்று முடியும் 6வது மற்றும் 7வது பதங்கள்
பௌதீக மூலக்கூறுகளையும் வாழ்வின் அறிகுறிகளின் சில தோற்றத்தை பற்றியும் ஆராய்ந்தன என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இவை இணைந்து உடலை அல்லது செயல்களின் களத்தை உருவாக்குகின்றன. பதங்கள் 8 முதல் 12 வரை அமானிஸ்பம் முதல் தத்துவ ஞானார்த்த தர்ஷனம் வரை களத்தை அறியும் 2 வித நபர்களான ஆத்மா பரமாத்மாவினை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தின் வழிமுறை விவரிக்கப்பட்டது. பின்னர் பதங்கள் 13 முதல் 18 வரை அனாதி மத் பிரம் என்பது முதல் கிருதி சர்வஸ்யம் விஷ்டிதம் வரை ஆத்மாவையும் பரமாத்மாவையும் முழுமுதற் கடவுளை விளக்குகின்றன. இவ்வாறாக 3 விஷயங்கள் இதுவரை விவரிக்கப்பட்டுள்ளன: செயல்களின் களம், புரிந்து கொள்வதற்கான வழிமுறை மற்றும் ஆத்மாவும் பரமாத்மாவும். களங்கமற்ற பக்தர்கள் மட்டுமே இந்த 3 விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என்று இங்கு குறிப்பாக விவரிக்கப்பட்டுள்ளது. எனவே பகவத்கீதை தனது முழுமையான பலனை பக்தர்களுக்கு கொடுக்கும். அவர்களால் மட்டுமே உன்னத இலக்கான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் இயற்கையை அடைய முடியும். வேறு விதமாக கூறினால் பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதையை புரிந்து கொண்டு விரும்பும் பலனை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा प्रभु। क्या हो गया? लेके आने के लिए अमृतसर में पापा आ रहे जा रहे, फिर मम्मा आ रहे जा रहे, क्या हुआ? ये लेके जाके मम्मा का ना சொல்ல ஆனா சொல்லிட்டு தானே வரணும். கிளாஸ் தான் போயிட்டு இருக்கல எனக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு, வாசிங்க பிரபு. அது முடிச்சிட்டேன் அப்புறம் மாதாஜி. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமா இல்ல அடுத்து போகலாம்? நீங்க உங்களுக்கு புரிஞ்சதை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அடுத்து போகலாம். எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நானே பண்ணலாம் மாதாஜி. ஆதி இல்ல வேற யாராவது சொல்ல சொல்லுங்க மாதாஜி. कौन गिव इट टू मम्मा? फर्स्ट मैं बनाया पापा गए, फिर मैं बनाया मम्मा गए. हां வேற ஒரு முடியல. சும்மா ஆளாளுக்கு பெரிய இந்தமா வந்தாங்க. நீங்க பாத்துட்டு தான் போறீங்க, நான் பண்றேன். அவங்க கிட்ட சொல்லுமா இல்லையா? தப்பா நினைச்சு கேட்காதீங்க. And tell Ma, okay, I was making Mr. Garam veg. Hello, Hare Krishna. மாதாஜி, அது அந்த கொஞ்சம் அந்த எக்ஸ்பிளைன் பண்றது எனக்கு அந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் பத்தியும் விளக்குறாங்க. அது மட்டும் நாலேஜ் இருக்கு. ஃபர்தரா அது ஓகே ஓகே பிரபு, ஒன்னும் பிரச்சனை இல்ல பிரபு. அறிபவன் அறியப்படக்கூடியது அறிவதற்கான வழிமுறை 3 விஷயங்கள் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அறிபவன் யார் தெரிஞ்சுக்க பண்றான்? ஜீவாத்மா. அறியப்படக்கூடியது எது? எதை நம்ம தெரிஞ்சுக்க ட்ரை பண்றோம்? பரமாத்மாவை பற்றி. அதை அறிவதற்கான வழிமுறை என்ன? அததான் எதெல்லாம் ஞானம் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் இந்த 3த்தையும் இணைந்துதான் ஞான விஞ்ஞானத்தை பெறுவதற்கான அறிவியல் அப்படின்ற சொல்லப்படுது அப்படின்னு. பகவானுடைய கலங்கமற்ற பக்தர்களால மட்டும்தான். ஏன்னா அனன்ய பக்தி பண்றதுனால அவங்களால மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும், மத்தவங்களால புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஞானத்தை வளர்ப்பது ஒருவன் தன்னை கிருஷ்ண உணர்வில் புரிந்து கொள்வது அப்படின்றது பொருள். இதெல்லாம் நம்ம அப்ப பார்த்தோம் இல்லையா? 18 வருஷமான விஷயங்கள். அந்த ஞானத்தை எப்படி வளர்க்கறது அப்படின்றது வந்து அதை நம்ம செய்யும் போதே நம்ம கிருஷ்ண உணர்வுல நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் அப்படின்னு. இந்த ஜட உணர்வினால் வழி நடத்தப்படுகின்றோம். ஆனால் நமது உணர்வுகள் அனைத்தையும் கிருஷ்ணரது செயல்களுக்கு மாற்றி கிருஷ்ணரே எல்லாம் என்பதை உணர்ந்த பின்னர் நாம் உண்மையான ஞானத்தை அடைகின்றோம். முழுவதுமே பகவான் அப்படின்றது தெரிஞ்சுக்கும் போது நம்ம உண்மையான ஞானத்தை அடைகின்றோம். இதுக்கு முந்தின பதங்கள்லயும் நம்ம அதை தான் பார்த்தோம். அவரே வந்து அனைத்து சிருஷ்டியையும் ஏற்படுத்துகின்றார், காக்கின்றார். அவருக்குள்ளேயே திருப்பி அது அவ்வியக்தமாவும் அவருள்ளேயே அடங்கி விடுகின்றது.
ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வதோட ஆரம்ப நிலை. அததான் அது வந்து 15வது அத்தியாயத்துல இது மிகவும் தெளிவாக விளக்கப்பட்டது. தற்போது சுருக்கமாக பார்த்தால் மகாபூதானி அப்படின்னா ஆஹ் பௌதிக மூலக்கூறுகளையும் வாழ்வின் அறிகுறிகளின் சில தோற்றத்தையும் பற்றியும் ஆராய்ந்தன அப்படின்றத புரிந்து கொள்கின்றோம். என்ன அப்படின்னாக்கா, உடல் எதால் ஆக்கப்பட்டிருக்கு? 2 விதமான உடல் பார்த்தோம். ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். கண்ணுக்கு தெரியக்கூடியது, தெரியாத ஒன்று. கண்ணுக்கு தெரியக்கூடியது அந்த 5 பூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. அது கண்ணுக்கு தெரியாத அந்த ஆத்மாவை சுற்றி இருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல் 3 மனம், புத்தி, அகங்காரம் அதால் ஆக்கப்பட்டிருக்கு. அமானித்துவம் முதல் தத்துவ ஞானார்த்த தர்ஷனம் வரை களத்தை அறியும் 2 வித நபர்களான ஆத்மா பரமாத்மாவனை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தின் வழிமுறை விவரிக்கப்பட்டது. எதெல்லாம் அவர் சொன்னாரோ அதுதான் ஞானம். ஆன்மீக குருவை சரணடைதல், வேத ஞானங்களை கற்று தேர்தல், இதெல்லாம் ஞானம் அப்படின்னு பார்த்தோம். சோ அதெல்லாம் எந்தெந்த இதுல சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு மற்ற சான்றுகள் என்ன அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கணும். ஸ்ருதி சர்வஸ்ய விஷ்டதம், ஆத்மாவையும் பரமாத்மாவையும் முழுமையாக நமக்கு விளக்குகின்றது அப்படின்னு. அந்த மாதிரி 3 விஷயங்கள். என்னது? அறிபவன், அறியக்கூடிய பொருள், அறியப்படக்கூடிய வழிமுறைகள். அறிபவன் யாரு? யார் அறிய முயற்சி செய்கின்றார்கள்? ஜீவாத்மா. அறியக்கூடிய பொருள் முழுமையானது என்ன? பரமாத்மா. அத அறியக்கூடிய வழிமுறை என்ன? அந்த ஞானம், பக்தி தொண்டு அப்படின்றத பார்க்கணும். சோ இத 3த்தையும் பகவானுடைய பக்தர்கள் எதையும் எதிர்பார்க்காத அந்த அனன்ய பக்தி செய்யக்கூடியவங்களாலதான் செய்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது. பகவத்கீதை தனது முழுமையான பலனை பக்தர்களுக்கு கொடுக்கும். அவர்களால் மட்டுமே உன்னத இலக்கான முழுமுதற் கடவுளின் கிருஷ்ணரின் இயற்கையை அடைய முடியும் அப்படின்றத சொல்றார். சோ அல்டிமேட்டா இங்க நம்மளுடைய பிரபுபாதருடைய மோடு என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை புரிந்து கொண்டு பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக பகவானை அடைய முடியும். பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதையை புரிந்து கொண்டு விரும்பும் பலனை அடைய முடியும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. பிரபு 2 பதங்கள் வாசிச்சிட்டீங்களா? நீங்க 2 ஸ்லோகம் வாசிச்சிட்டீங்களா? 19 மட்டும்தான் வாசிச்சேன். வாசிக்கிறீங்களா? 20வது வாசிக்கிறேன் மாதே. ஓகே மாதே. பிரகிருதம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விகாரம் ஷக குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருளை. இது ஓரளவு புரியுது மாதாஜி. அதாவது ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் பிகினிங் கிடையாது, ஆரம்பமற்றவை என்பதை நம்ம நம்மளுடைய இந்த உயிர் வாழ்றதும் அந்த உடலும் ஆரம்பம், பிகினிங் கிடையாது அப்படிங்கிறது சொல்றாங்க. அதே நேரத்துல அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும், நம்மளுடைய குணங்கள், இந்த குணங்கள் எல்லாம் அந்த ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. அடுத்து பொருள். எப்படி பகவான் நித்தியமாக இருக்காரோ அவர்கிட்ட இருந்து வந்த நம்மளும் நித்தியமானவர்கள். இந்த இயற்கை எல்லாம் பிரளய காலத்துல திருப்பி அவருக்குள்ளேயே அடங்கிடும். அதனால அதுக்கு தோற்றம் முடிவு அப்படின்றது கிடையாது. ஏன்னா நம்ம பகவானுடைய அந்த மூலம் அப்படின்றதுனால அப்போ நம்மளுக்கு உள்ளார ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னாக்க, இந்த ஜட இயற்கையின் மூலமாக. எப்படி ஒரு சால்ட்ன்னு எடுத்தனா அது சால்ட்டுக்குன்னு ஒரு சுவை இருக்கு இல்லையா? அது போல இந்த ஜட உலகம் அப்படின்னா அந்த ஜட உலகம் 3 குணங்கள் நிறைந்ததாக இருக்கு. சோ அது போல இந்த ஜட ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய மாற்றங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கிறதுனால அதுக்கு ஏற்றாற் போல நம்மளுடைய தன்மை மாறுது. எப்படி மழை நீர் ஒரு மலை மேல இருந்து வரும்போது ரொம்ப தூய்மையா இருக்கு. அதே ஒரு களிமண் சார்ந்த இடங்கள்ல ஓடும்போது அது ஒரு பழுப்பு நிறமா மாறும். அதுக்கு தெளிந்த நீரோடை கிட்ட ஓடும்போது ஒரு வெள்ளை கலர்ல இருக்கு. ஒரு பாசி மேல போகும்போது பச்சை கலர்ல மாறுது. அது போல இந்த ஜீவாத்மாவும் இந்த ஜட இயற்கையில வரும்போது ஜட இயற்கைக்கு உண்டான அந்த குணங்களோட அது மாறுது அப்படின்றத பாக்குறோம். சோ இதெல்லாம் ஜட இயற்கையோட உற்பத்தி பொருட்கள். வாசிங்க பொருளுரை. இந்த அத்தியாயத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவை கொண்டு உடல் செயல்களின் களம் மற்றும் உடலை அறிபவர்களை பற்றி, ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி அறிய முடியும். செயல்களின் களமாகிய உடல் ஜட இயற்கையினால் ஆனது. உடலை பெற்று அந்த உடலின் செயல்களை அனுபவித்து கொண்டு தனிப்பட்ட ஆத்மா, புருஷ அல்லது ஜீவாத்மா எனப்படுகிறான். அறிபவர்களின் அவன் ஒருவன்
மற்றொருவர் பரமாத்மா ஜீவாத்மாவும் பரமாத்மாவாகவும் பரம புருஷ பகவானின் வெவ்வேறு தோற்றங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜீவாத்மா என்பது அவரது சக்தி எனும் பிரிவிலும் பரமாத்மா அவரது சுய விரிவு எனும் பிரிவிலும் உள்ளனர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் உடல்னா என்ன அப்படின்னாக்கா அதுதான் இந்த களம். இது எதால ஆக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். உடலை யாரு தெரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க? ஜீவாத்மா. சோ உடலுக்குள்ளார வேற ஒருத்தவங்க யாரு இருக்காங்க? நம்ம ஜீவாத்மாக்கு நம்மளை பத்தி மட்டும்தான் தெரியும். ஆனா பரமாத்மா எல்லார பத்தியும் தெரியும். சோ ஜீவாத்மாவை பற்றியும் புரிந்தவர் பரமாத்மா. சோ அந்த உடலுக்குள்ள ஜீவாத்மா பரமாத்மா 2 பேருமே இருக்காங்க. அவங்க 2 பேருமே யாருடைய பிரதிநிதி? பரம புருஷ பகவானுடைய அம்சம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ ஜீவாத்மா பகவானுடைய ஒரு சக்தி, பரமாத்மா பகவானுடைய சுய விரிவங்கம். அது நம்ம பார்க்கிறோம் இல்லையா? புருஷ அவதாரம், மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய விஷ்ணு, க்ஷீரோதகசாய விஷ்ணு. சோ க்ஷீரோதகசாய விஷ்ணு பரமாத்மாவாக எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார். சோ நம்ம பண்ற ஒரு செயலுக்கும் அவர் சாட்சியாக இருந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத கண்காணிச்சுட்டு இருக்கார். எஸ் பிரபு. அடுத்து ஜட இயற்கை ஜீவாத்மா ஆகிய இரண்டுமே நித்தியமானவை. அதாவது அவை படைப்பிற்கு முன்னும் இருந்தன. ஜட தோற்றமானது பகவானுடைய சக்தியில் இருந்து உண்டானதாகும். உயிர்வாளிகளும் அப்படிப்பட்டவர்களே. இருப்பினும் உயிர்வாளிகள் உயர்ந்த சக்தியை சேர்ந்தவர்கள். உயிர்வாளிகள் ஜட இயற்கை என இரண்டுமே இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பே இருந்தவை. ஜட இயற்கையானது பரமபுருஷ பகவானான மகாவிஷ்ணுவில் லயித்திருந்தது. தேவைப்படும் போது மகத் தத்துவத்தின் உதவியுடன் தோற்றுவிக்கப்படுகிறது. அதுபோல உயிர்வாளிகளும் அவரில் இருந்தவர்களே. அவர்கள் இருப்பதால் பரம புருஷருக்கு தொண்டாற்ற விரும்புவதில்லை. இதனால் அவர்கள் ஆன்மீக உலகத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் ஜட இயற்கை படைக்கப்படும் போது அந்த உயிர்வாளிகள் இந்த ஜட உலகில் செயல்பட்டு ஆன்மீக உலகினுள் நுழைவதற்கு தங்களை தயார் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இதுவே இந்த ஜட படைப்பின் ரகசியம். உண்மையில் உயிர்வாளி பரமபுருஷரின் ஆன்மீக அம்சமாகும். ஆனால் அவருக்கு எதிரான தன்மையின் காரணத்தினால் அவன் ஜட இயற்கையில் கட்டுண்டு இருக்கின்றான். உயர்ந்த வாளிகளான உயிர்வாளிகள் எவ்வாறு இந்த ஜட இயற்கையின் தொடர்பினுள் வந்தனர் என்பது அவ்வளவு முக்கியமல்ல. இருந்தாலும் அது எவ்வாறு ஏன் நடைபெற்றது என்பதை பரமபுருஷ பகவான் அறிவார். இந்த ஜட இயற்கையால் கவரப்பட்டவர்கள் வாழ்க்கை போராட்டத்தில் துன்பப்படுகின்றனர் என்று சாஸ்திரங்களில் பகவான் கூறுகின்றார். ஆனால் இங்குள்ள சில பதங்களின் மூலம் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், முக்குணங்களினால் ஏற்படும் ஜட இயற்கையின் தாக்கமும் எல்லா மாற்றங்களும் ஜட இயற்கையின் படைப்புகளே. உயிர்வாளிகள் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்களும் வேறுபாடுகளும் உடலை அடிப்படையாக கொண்டவை. ஆத்மா என்பதன் அடிப்படையில் எல்லா உயிர்வாளிகளும் சமமானவரே. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ இந்த இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா அனைத்துமே பகவானுக்குள்ள இருந்துதான் வருது. அவருக்குள்ள லைட் இருக்கு. மகத்தத்துவத்தோட உதவியின் மூலமாக. இப்ப நம்ம ஒரு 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 டிஷ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து அதுக்கு உண்டான பதத்துல கலந்து அதுக்கப்புறம் அதுல இருந்து நிறைய டிஷ் நம்ம ரெடி பண்றோம். அது போல இந்த மகத்தத்துவத்துல இருந்து இந்த ஜட பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்படுகின்றது. சோ இதை இன்னும் ரொம்ப டீட்டெயிலா நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல படிப்போம். சோ இந்த ஜட இயற்கை படைக்கப்படும் போது அந்த உயிர்வாழிகளும் அதுக்குள்ள சேர்ந்து படைக்கப்படுகின்றது. ஆனா நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போகக்கூடிய பயிற்சிகள் நம்ம இங்க எடுக்கலாம். ஏன் நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கும் ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. ஆனா அதை தவறா நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம இங்க கஷ்டப்பட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம பகவானுடைய அம்சம் அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்துலதான் நம்மளும் அவர் கூட இருந்தோம். ஆனா நமக்கும் ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு நமக்கு ஒரு சில சட்ட திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை மீறி நம்ம
ரோட் டிராபிக் ரூல்ஸே எடுத்துக்கோமே, அதை மீறி நம்ம வேகமா போறோம் அல்லது சில விதிமுறைகளை மீறணும் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் நமக்கு கிடைக்குது. அது போல நம்மளுக்கு வந்து பகவானை போலவே நானும் அனுபவிக்கணும்ன்ற அந்த அதீதமான பேராசை வந்ததுனால இங்க வந்து இந்த ஜட உலகில இருக்கும். இது வந்து நமக்கு வந்து ஒரு பயிற்சி, இங்க நம்ம பயிற்சி செய்து எப்படி மீண்டும் நம்ம கோலோக விருந்தாவனம் போறோம் அப்படின்றத வந்து பார்க்கணும். நம்ம பகவானுடைய அம்சம். நம்ம இது வந்து உண்மையான லோகம் கிடையாது. நமக்கு வந்து ஒரு மாயையில மாட்டின்னு இருக்கோம். நம்மளுடைய நித்தியமான லோகம் பகவானுக்கு சேவை செய்ய வேணும்ன்ற அந்த உணர்வு, அவருடைய லோகத்துக்கு நம்ம போனோம். ஆனா இங்க வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய சமூகம், இது என்னுடைய நாடு அப்படின்றதுல வந்து நம்ம பந்தப்பட்டு இருக்கோம். உயர்ந்த உயிர்வாழிகள் எவ்வாறு இந்த ஜட இயற்கையின் தொடர்பினுள் வந்தனர் அப்படின்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனா ஏன் வந்தோம் அப்படின்றது வந்து பகவானுக்கு முழுமையாக தெரியும். நம்ம வந்து அந்த சாஸ்திரத்தின் மூலமாக இதை தெரிந்து கொண்டு குணங்கள்ல இருந்து வெளியில வரணும். அதுக்கு பயிற்சி பண்ணணும் பக்திய அப்படின்றத நம்ம பார்க்கணும். எல்லா உயிர்வாழிகளும் சமமான. வந்துட்டீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா பிரபு. 21, 22 வாசிங்க பிரபு. அது போல 8 o'clock ஆயிடுச்சுன்னா எனக்கு சொல்லுங்க ஒரு தடவை. ஏன்னா எனக்கு இதுல ஸ்கிரீன்ல டைம் தெரியாது. ஓகே மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி. அலாரம் வச்சிருக்கேன், நான் சொல்றேன் மாதாஜி. ஓகே, 21, 22 சொல்லுங்க. ஸ்லோகம் 21. காரிய காரண கர்த்ருத்வே ஹேதுஹ பிரகிருதிர் உச்சயதே புருஷ சுக துக்கானாம் போக்த்ருத்வே ஹேது உச்சயதே. எல்லா பொருளுரை எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. என்னதான் நம்ம வந்து இந்த இயற்கை காரணம்னு சொன்னாலும் நமக்கு சில விஷயங்கள் இப்ப தெரியுது. ஓகே, பகவான் எல்லாத்தையும் சொல்லிட்டார். நம்ம எதுனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதுல இருந்து வெளியில வரக்கூடிய வழிமுறைகள் என்ன, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், இல்ல இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு தெரிஞ்சுமே நம்ம என்ன பண்றோம், அதை நம்மளை கரெக்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறோம். அப்ப நம்மளுடைய துன்பங்களுக்கு யாரு காரணம்? நாமே தான் காரணம். என்னதான் இந்த இயற்கை தான் நமக்கு வந்து காரணம் விளைவு அதெல்லாம் நமக்கு சொன்னாலும் அதுல இருந்து வெளியில வர முடியும்ன்ற எல்லா வழிமுறைகளும் சொல்லியாச்சு. நமக்கு ஞானம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, உடல் வேற ஆத்மா வேற தெரிஞ்சு. இருந்தாலும் நம்ம ரொம்ப ரொம்ப பிணைப்பா இருக்கோம் இல்லையா? அப்போ நாம தான் நம்மளுடைய கஷ்டங்களுக்கு காரணம். எஸ் பிரபு வாசிங். பொருளுரை உயிர்வாழிகளின் மத்தியில் உடல் மற்றும் புலன்களின் பல்வேறு தோற்றங்களுக்கு ஜட இயற்கையே காரணம். 84 லட்சம் வகையான வேறுபட்ட உயிரினங்கள் உள்ளன. இந்த வேறுபாடுகள் ஜட இயற்கையின் படைப்பாகும். குறிப்பிட்ட ஒரு உடலிலோ அல்லது மற்றதிலோ வாழ விரும்பும் உயிர்வாழியின் பல்வேறு புலனின்பங்களுக்கு ஏற்ப இவ்வுடல்கள் விளைகின்றன. அவன் பல்வேறு உடல்களில் வைக்கப்படும் பொழுது பலதரப்பட்ட இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றான். அவனது ஜட இன்பங்களும் துன்பங்களும் உடலுக்கு ஏற்படுபவை, அவனுக்கு ஏற்படுபவை அல்ல. அவன் சுரூப நிலையில் ஆனந்தத்திற்கு பஞ்சமே இல்லை. எனவே அதுவே அவனது உண்மையான நிலை. ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான அவனது இச்சையினால் அவன் இந்த ஜட உலகில் இருக்கின்றான். உயிர்வாழிகள் மத்தியில் உடல் மற்றும் புலன்கள் பல்வேறு தோற்றங்களுக்கு இயற்கையே காரணம். அதாவது 84 லட்சம் உயிர்வாழிகள் இருக்கின்றாங்க. இது இயற்கையின் படைப்பு. ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாறும்போது அவரோட இச்சையே காரணம்ங்கிறதே சொல்றாங்க. அவன் பல்வேறு உடலுக்கு மாற்றப்படும் போது அவன் அதுல இந்த உடல்ல இருந்துகிட்டு அந்த உடலுக்கு உண்டான இந்த சிச்சுவேஷனை வச்சு அவன் என்ஜாய் பண்றான். அதனால அவனுக்கு அந்த இதுல இருந்து ஆனா உண்மையான சுரூபத்துல அவனுக்கு ஆனந்தத்துக்கு பஞ்சமே இல்லைங்கிறதையும் சொல்றாங்க. ஆனா ஜட இயற்கையின் மீது அவன் ரொம்ப இச்சையா இருக்கிறதுனால அவன் இந்த உடல்லே மூழ்கிக்கிறான் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஆன்மீக உலகில் அத்தகு விஷயம் எதுவுமே கிடையாது. ஆன்மீக உலகம் தூய்மையானது. ஆனால் ஜட உலகில் பல்வேறு விதமான இன்பங்களை உடலுக்கு சேர்ப்பதற்காக ஒவ்வொருவரும் பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றனர். உடலானது புலன்களின் விளைவே என்று கூறுவது மிகவும் தெளிவுபடுத்தக்கூடியதாக அமையும். புலன்களானது விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்கான கருவிகளே. உடலையும் கருவிகளான புலன்களையும் மொத்தமாக பார்த்தால் அவை ஜட இயற்கையினால் வழங்கப்படுபவை. மேலும் அடுத்த ஸ்லோகத்தில் தெளிவுபடுத்தப்படுவது போல உயிர்வாழி தனது முந்தைய விருப்பம் மற்றும் செயல்களுக்கு ஏற்ப
ஆசீர்வதிக்கப்பட்ட அல்லது சபிக்கப்பட்ட சூழ்நிலையை பெறுகின்றான். இந்த பார்ட் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி, என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஆன்மீக உலகில் அத்தகைய விஷயம் இந்த பாயிண்ட். சோ இந்த ஜட உலகத்துக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம், அவரை போலவே நானும் அனுபவிக்கணும்ன்ற அந்த ஒரு குணம் இருந்ததுனால, அதனால நமக்கு இந்த ஜட உலகம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு கண்டிப்பா ஒரு ஜெயில் மாதிரி தான். ஸோ இதுல இருந்து நம்ம விடுதலை பெற்று நம்மளுடைய அந்த திவ்யமான லோகத்துக்கு போகணும். ஆன்மீக உலகத்துல அந்த மாதிரி பொறாமை அப்படின்றதுக்கு உண்டான எண்ணமே கிடையாது. அது ரொம்ப தூய்மையான ஒன்று. அங்க எல்லாருக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்கும். பகவானை எப்படி திருப்திப்படுத்துறது, அது மட்டும்தான் இருக்கும். சோ இந்த லோகத்துலதான் அந்த உடல் சார்ந்த இன்பங்கள் அதெல்லாம் இருக்கு. ஆனா ஆன்மீக லோகத்துல அதெல்லாம் கிடையாது. அதுக்காக நம்ம ரொம்ப பெரும்பாடுபட்டு இருக்கோம் இங்க. உடலானது புலன்களின் விளைவே என்று கூறுவது மிகவும் தெளிவுபடுத்தக்கூடியதாக அமையும். புலன்களானது விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்கான உண்டான கருவிகளே. சோ அந்த உடல் சார்ந்து நான் ரொம்ப அழகா தெரியணும் எல்லாருக்கும்ன்றதுக்காக அதுக்காக விஷயங்கள் நம்ம பண்றோம். நம்மள எல்லாரும் புகழணுன்றதுக்காக அதற்காக விஷயங்கள் நம்ம பண்றோம். சோ அந்த புலன்கள் ஒரு கருவி மாதிரி. சோ உடலையும் கருவிகளான புலன்களையும் மொத்தமாக பார்த்தால் அவை ஜட இயற்கையினால் வழங்கப்படுகின்றது. சோ அல்டிமேட்டா இந்த ஜட இயற்கையின் மூலமாக தான் நமக்கு இந்த 2 விஷயங்கள் கிடைக்குது. சோ இந்த முந்தைய விருப்பம் நம்ம இப்ப இந்த பிறவில நமக்கு இந்த ஞானம் எல்லாம் கிடைச்சாலும் கூட முந்தைய பிறவியோட வாசம் நமக்கு சில விஷயங்களை விட முடியல. நமக்கு 4 வித ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ப்ரோபாத் கொடுத்திருக்கார். அந்த 4 விஷயங்களை நம்ம விட்டுடணும். ஆனா மேபி அந்த நம்ம பயிற்சி பண்ணிட்டே இருக்கோம், முயற்சி பண்றோம். ஆனா முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா முந்தைய பிறவியோட வாசமாக இருக்கலாம். இல்ல இந்த மனித பிறவி எடுத்ததுடைய சாராம்சம் என்ன, இதோட நோக்கம் என்னன்னு தெரியாம நான் இன்னும் பாத்தீங்கன்னா பௌதிகமான விஷயங்கள்ல சாப்பிடுற விஷயங்கள்ல மட்டுமே இல்ல நான்வெஜ் சாப்பிடணுன்ற பிரியம் மட்டுமே. ஒரு சிலர்லாம் அதுல ரொம்ப அப்சஸா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மரணிக்கும் தருவாயிலும் எனக்கு அதே மாதிரியான எண்ணங்கள் வரும்போது அதற்கு ஏற்றாறு போன்ற ஒரு உடல்வாக எனக்கு அடுத்த பிறவில கிடைக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால எப்ப நமக்கு பக்தர்களுடைய சங்கம் கிடைக்குதோ அந்த பக்த சங்கத்துல இருந்து நம்மளுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு தெளிவு பெறணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். நம்மளுடைய முந்தைய விருப்பம் மற்றும் செயல்களுக்கு ஏற்ப நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட அல்லது சபிக்கப்பட்ட சூழ்நிலைகளை ஒருவர் பெறுகின்றார். அதனாலதான் பிரபுபாதர் நமக்கு சொல்லியிருக்கார், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். நம்ம அந்த உணர்வு தூய்மையாக இருக்கணும். 16 மாலை நம்ம ஜபம் பண்ணும்போது பகவானுடைய நாமத்தை அப்படி லேசா யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா அவங்க உயர்ந்த நிலையில இருக்காங்க. எத்தனையோ ஜென்மங்கள்ல செய்த புண்ணியத்தோட பலன் காரணமாக பகவானுடைய திருநாமத்தை நம்மளால ஜபிக்க முடிகின்றது. சோ நம்ம என்ன பண்ணணும், இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. அத்தகைய தங்குமிடங்களுக்கெல்லாம் அவன் அதன் அடிப்படையிலான இன்ப துன்பங்களுக்கும் உயிர் வாழியே காரணமாகின்றான். ஒரு குறிப்பிட்ட உடலில் வைக்கப்பட்டவுடன் அவன் இயற்கையின் கட்டுப்பாட்டிற்குள் வருகின்றான். ஏனெனில் உடலானது ஜடப்பொருள் என்பதால் அது ஜட இயற்கையின் விதிகளுக்கு ஏற்ப செயல்பட்டாக வேண்டும். அந்த விதிகளை மாற்றுவதற்கு உயிர் வாழிடம் சக்தி இல்லை. உதாரணமாக ஒரு ஆத்மா நாயின் உடலில் வைக்கப்படுகின்றான் என்று வைத்துக் கொள்வோம். இதை ஓமையும் கொடுத்திருக்கார் பிரபுபாதர் அனாலஜி. அந்த நாயின் உடலில் வைக்கப்பட்ட உடனேயே நாயை போன்று செயல்பட வேண்டும். ஆனால் அவனால் வேறு விதமாக செயல்பட முடியாது. உண்மைதான் இல்லையா? மேலும் உயிர் வாழி ஒரு பன்றின் உடலில் வைக்கப்பட்டால் பன்றிக்கு உண்டான அந்த குணத்தோடு செயல்பட வேண்டும். ஏன் எனக்கு அந்த பன்றி ரூபம் கிடைச்சது அப்படின்னா, அததான் நான் போன ஜென்மத்துல அந்த மாதிரியான விஷயங்களை செய்து அதையே நினைச்சிட்டு இருந்ததுனால இந்த பிறவில எனக்கு அதுதான் கிடைச்சிருக்கு. அரிது அரிது மானிடராய் பிறத்துள்ளது. அப்ப ஏன் அப்படின்னாக்கா இது பக்குவமான ஞானத்தை நம்மளால புரிந்து கொள்ளவும் அதை நம்மளை இன்னும் மெருகேற்றுக் கொள்ளவும் முடியக்கூடிய ஒரு ஒரு பிறவி மனித பிறவி. அதனால இத சரியான விதியில நம்ம பிராக்டிஸ் பண்ணி முன்னெடுத்து போகணும். அந்த உயிர் வாழி ஒரு தேவரின் உடலில் வைக்கப்பட்டால் அவ்வுடலுக்கு ஏற்பவே அவன் செயல்பட்டாக வேண்டும். அப்ப நம்மளுடைய அந்த உணர்வு என்பது தூய்மையாக இருக்க வேண்டும். அதற்குண்டான பயிற்சியை தான் நம்ம இப்ப எடுத்துட்டு இருக்கோம். இதுவே இயற்கையின் சட்டம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் இருக்கின்றார். அத நிறைய சாஸ்திரங்களை நமக்கு எவிடன்ஸ் கிடைக்கப்பட்டிருக்கு. பரமபுருஷர் உயிர் வாழியின் மீது மிகவும் கருணையுடையவராக இருப்பதால் பரமாத்மாவின் உருவில் அவர் எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து இருக்கின்றார் அப்படின்றத பாக்குறோம். புருஷ பிரகிருதி வாசிக்கிறீங்களா பிரபு? மாதாஜி ஆயிடுச்சுங்களா? 8 o'clock ஆயிடுச்சா? ஓகே.
ஸோ அப்ப நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு 22வது பதத்துல இருந்து தொடங்கலாம். ரைட் மாதாஜி. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा. கொஞ்சம் எல்லாரும் ரெகுலரா வந்துருங்க. பட் லாஸ்ட் வீக் ரவிசங்கர் பிரபு எல்லாம் வரல இல்ல பிரபு? நீங்க வரல பிரபு? லாஸ்ட் வீக் வரல. இல்ல வரல மாதாஜி, அதே கொஞ்சம் வேலை ஒர்க். ஓகே ஓகே ஓகேங்க பிரபு, கொஞ்சம் ரெகுலரா வந்துருங்க. உங்களோட குவிஸ் எல்லாம் இப்ப சால்வ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் பிரபு. வெப்சைட் கிராஷ் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க அதை பார்த்து பண்ணிடுங்க எல்லாரும். நம்ம லாகின் பண்ண முடியுமா மாதாஜி? நாங்க ட்ரை பண்ணுங்க பிரபு, பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கிளியர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஓகே. நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் மாதாஜி, இந்த மெசேஜ் கொஞ்சம் பாத்துங்க. ஓகே ஓகேங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. அந்த ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்டவத் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம். வந்துருங்க அவசியம் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஷூர் மாதாஜி, ஷூர் மாதாஜி. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க.